அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ வீனஸோட 3 கியூபிக் மீட்டர் செல்ஃப் லோடிங் காங்கிரீட் மிக்சர் தானியங்கி கலவை மெஷினை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதை இந்த பக்கத்துலேருந்து நம்ம பார்த்துட்டே போகலாம். இதில் இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின் ஃபிட்டாக இருக்குது. நீங்கள் இதில் பார்க்கலாம், இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின் ஃபிட்டாக இருக்குது. இன்ஜினுக்கு அப்புறம் ரெக்ஸ்ராத் பம்பு, இந்த பம்பு நீங்கள் இந்த பார்க்குறது ரெக்ஸ்ராத் பம்பு. இது மேட் இன் ஜெர்மனி. மற்ற கம்பெனிகளோட இது இருக்குதோ அதே ரெக்ஸ்ராத் பம்பு தான். உங்களுக்கு இந்த பம்போட இது கூட நீங்கள் பார்க்கலாம், பாருங்கள், சீரியல் நம்பர் பார்க்கலாம். இதே சேம் டு சேம் அதே. அதுக்கு பின்னாடி இன்னொரு பம்பு ஃபிட் பண்ணியிருக்கு, அதுவும் இம்போர்ட்டட் பம்பு தான். அதுக்கு பின்னாடி ஒரு டவுட்டி பம்பு ஃபிட்டாக இருக்குது, கியர் பம்பு. ஸோ ஒவ்வொரு காம்பனண்ட்டுமே பிராண்டடு பம்ப் தான், பிராண்டடு காம்பனன்ட்ஸ் தான். ஃபியூல் பம்ப் போஸ் பம்பு, உங்களுக்கு இதில் தெரியும், டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்க ட்ரம்மோட மோட்டர் பாருங்கள், போம்ஃபிலி மோட்டர், சேம் பிராண்டடு காம்பனண்ட்டு. இந்த மெஷின் 3 M³ ஸ்விங் டைப். இதில் இந்த ட்ரம்மு 270 டிகிரி ஸ்விங் பண்ணலாம். பாருங்கள், கீழே உங்களுக்கு ஸ்விங் பேரிங் ஃபிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இதில் 2 பக்கமும் வாட்டர் டேங்க் ஃபிட்டாக இருக்குது. 325 லிட்டர் 325 லிட்டர் மொத்தம் 650 லிட்டர் இதில் டேங்க் ஃபிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் டீசல் டேங்க் இருக்குது. டீசல் டேங்க் 100 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இந்த 100 லிட்டர் கெப்பாசிட்டி டீசல் இங்கேருந்து நீங்கள் ஃபில் பண்ணலாம். இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி மற்றவங்கெல்லாம் 5 mm போடுறாங்க. நம்ம மெஷின் வீனஸில் 6 mm கெப்பாசிட்டி திக்னஸ் அதிகம். ஸோ உங்களுக்கு லைஃப் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கெட்டோட கெப்பாசிட்டி, இந்த லோடிங் பக்கெட் கெப்பாசிட்டி 450 லிட்டர் கெப்பாசிட்டி. ப்ளஸ் இந்த ஹோஸுக்கு எல்லாமே நார்மல் ஹோஸ் போட்டு அதுக்குள்ளே இந்த கவரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேஞ்சாலும் இந்த கவரிங் தான் தேயும். இந்த கவர் எக்ஸ்ட்ரா கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போட்டு நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மெஷினோட 2 ஷூட்டு கூடவே அவங்க அனுப்புகிறாங்க. ஈவன் இந்த சிலிண்டர்ஸ் எல்லாமே பிராண்டட் கம்பெனி தான், டேண்டல் கம்பெனி தான் சிலிண்டர்ஸ். இந்த சிலிண்டர்ஸ் எல்லாமே குவாலிட்டியானது. ஒவ்வொரு காம்பனண்ட்ஸுமே மெஷினோடதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வாட்டர் பம்ப் ஃபிட்டாக இருக்குது. இந்த வாட்டர் பம்ப் கிர்லோஸ்கர் கம்பெனியோடது. மற்றவங்கெல்லாம் வேறு எதை ஃபில் பண்ணுறாங்க. இது ஆன்டி ரஸ்ட் வாட்டர் பம்ப்பு. இதில் துரு பிடிக்காது. கிர்லோஸ்கர் வாட்டர் பம்ப்பு. இதோட கெப்பாசிட்டி 300 லிட்டர் கெப்பாசிட்டினா 300 லிட்டர்னா 300 LPM. ஒரு நிமிஷத்துக்கு 300 லிட்டர் தண்ணியை உறிஞ்சு இந்த டேங்கில் ஃபில் பண்ணிடும். இந்த பாருங்கள், கிர்லோஸ்கர் பம்பு. ஸோ இன்ஜினும் கிர்லோஸ்கரு, வாட்டர் பம்பும் கிர்லோஸ்கரோடது. இந்த ஹோசஸ் எல்லாமே பிராண்டட் ஹோஸ் தான். ஸோ லைஃப் உங்களுக்கு நல்லா வரும். டயர் கம்பெனியோடது, பிகேடி கம்பெனியோடது. பாருங்கள், இந்த பிகேடி டயர் 12x5 18 பிகேடி டயர். அதுக்கப்புறம் இதில் கேபின் பாருங்கள், கேபினில் ஃபேன் இருக்குது. அதுக்கப்புறம் பிரிண்டர் ஸ்டாண்டர்டாக தர்றாங்க. அப்புறம் கேமரா, இந்த ரியர் வியூ HD கேமரா வியூவர் இருக்குது. ரியர் ஃபுல் கேமரா உங்களுக்கு நைட்லேயும் இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் சீட்டிங் எல்லாமே பிராண்டட் ஹரிட்டா கம்பெனியோட சீட்டு. ஸோ குவாலிட்டியாக இருக்கணும். ப்ளஸ் மியூசிக் சிஸ்டம் ஸ்டாண்டர்டாக தர்றாங்க. இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா எதுவும் சார்ஜ் பண்ணுறது கிடையாது. ஜிபிஎஸும் ஸ்டாண்டர்டாக வருது. அதுக்கப்புறம் நம்ம கேபினில் ஏறி மற்றதெல்லாம் பார்ப்போம். பாருங்கள், இந்த ஃபங்க்ஷன்ஸு அது எல்லாமே சேம் குவாலிட்டியான காம்பனன்ட்ஸ் தான். இது பாருங்கள், பிரிண்டர் இருக்குது. இதில் பிரிண்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரிண்டர் எவ்வளோ பிரிண்ட் ஆகிருக்குன்னு அதை எடுத்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி வண்டி திருப்பும்போது அது எவ்வளோ இதுக்கு டிஸ்டன்ஸில் பின்னாடி யார் இருக்காங்க சேஃப்டி விதமாக நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சிஸ்டம், ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் பாருங்கள், அதே சேம் டு சேம் தான். எல்லாமே பிராண்டடான காம்பனன்ட்ஸு. வண்டியோட ஜாக்கிலாம் ஸ்டாண்டர்டாக வந்துடுது. இந்த ஸ்டியரிங் சிஸ்டம் கோபோ இட்டலி கம்பெனியோடது. ஸோ குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸோ இந்த ஹோசஸ் எல்லாம் வண்டியோடைய கூட வந்துடுது. ஃபில்டர்ஸ் எல்லாமே நம்ம வண்டியோடைய சப்ளை பண்ணிடுறோம். ஆப்ரேட்டரோட கம்ஃபர்ட்டுக்காக பிராண்டட் ஹை குவாலிட்டி சீட் ஃபிட் பண்ணியிருக்காங்க.
இந்த சீட் வந்து முன்னாடி பின்னாடி திருப்பிக்கலாம், ஸ்விவல் டைப்பு. இது வந்து 4x4 4 வீல் டிரைவு, வீனஸ் அல்ட்ரா 3. இந்த இன்ஜினோட கம்பார்ட்மெண்ட்டை நாங்கள் வந்து திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம டெக்னீஷியன் வந்து அதை திறக்கிறாரு, உங்களுக்கு காப்பாரு. அதே மாதிரி இந்த பானட் வந்து மற்ற கம்பெனிலாம் ஃபைபர் பானட் வருது, நம்ம வந்து ஸ்டீல் பானட். ஸோ ஸ்டீல் பானட்னால லைஃப் நல்லாயிருக்கும். ஹைட்ராலிக் டேங்க் வந்து இங்கே ஃபிட்டாக இருக்குது பாருங்கள். ஹைட்ராலிக் டேங்க் வந்து லெவலு, லோ லெவல், ஹை லெவல் கெப்பாசிட்டி. ஹைட்ராலிக் ஃபில்டர் வந்து அந்த டேங்க்குக்கு உள்ளே இருக்கும். ஏர் ஃபில்டர் இங்கே இருக்குது பாருங்கள். கிர்லோஸ்கர் இன்ஜின் நீங்கள் பார்க்கலாம், போஸ்டோட பம்பு. ஸோ ஒவ்வொரு காம்பனண்ட்டுமே எல்லாமே பிராண்டடு ஹை குவாலிட்டியான காம்பனண்ட்ஸ். பானட்டு பாருங்கள், குவாலிட்டியானது. ஸோ நம்ம இன்னும் டீப்பாக இதில் பார்க்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு அந்த வாட்டர் பம்போட குவாலிட்டி தெரியும். வாட்டர் பம்பு கிர்லோஸ்கர் மேக்கு நம்ம பார்க்கலாம், கிர்லோஸ்கர்னு போட்டிருக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த மோட்டர் வந்து போங்ஃபியலி, மேட் இன் இட்டலி. ஸோ குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. லைஃப் உங்களுக்கு நல்லா வரும். சேம் அதே ஹைட்ராலிக் பம்பு தான், ஃபுல்லாக ஃபிட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மவுண்டிங் கொடுத்துருக்காங்க, ரப்பர் மவுண்டிங். ஸோ அது கீழே இழுத்தா பானட்டை வந்து முடியலாம். இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ இந்த வண்டியை நம்ம சப்ளை பண்ணுறோம். உங்களுக்கு மேலும் விவரம் இல்லை அந்த வண்டியை பற்றி பார்க்கணும், வண்டியை நேரில் பார்க்கணும்னா இங்கே தமிழ்நாட்டோட டீலரு ஓம் இன்ஃப்ராகோன்னு சொல்லி இருக்காங்க. அவங்களோட நம்பர்லாம் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்துடும், நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மெஷின் வந்து குஜராத்தில் தான் மேனுஃபேக்சரிங்கு. நான் இன்னொரு தடவை இந்த மெஷினை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அதே மாதிரி நம்ம இந்த ஆக்சிலும் கீழே இருக்க மெயின் ஆக்சில் அது வந்து டானா ஆக்சில். நான் அவங்க வந்து பக்கத்தில் இருந்து காமிக்கிற பாருங்கள். கோமர் இண்டஸ்ட்ரீஸ், இதுவும் கோமர் இல்லைன்னா டானா ஆக்சில் நம்ம சப்ளை பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு காம்பனண்ட்டுமே பெஸ்ட் ஆஃப் த பெஸ்ட் வேர்ல்டு கிளாஸ் குவாலிட்டியில் ஃபிட்டாக இருக்குது. இந்த வீனஸ் அல்ட்ரா 3 செல்ஃப் லோடிங் கான்க்ரீட் மிக்சர் கம்பெனி இதில். நன்றி, வணக்கம்.